இவரும் காவாசி எலக்ட்ரிக்கா இங்கே வாங்கலேன். சிம்பிளாக சொல்கிறேன்னா எஸ் கிளாஸ்ன்ற தம்பின்னு சொல்லலாம். இவர் வந்து C350e நேர்களே, அவரை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க. வெல்கம் பேக் டு டிசிஆர் தமிழ் கார் ரிவ்யூ. நான் தான் ஒரு குட்டியாரி. இன்றைக்கு எந்த காரை ரிவ்யூ பண்ண போகிறோம்னா C350 சொல்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம்னா 350க்கு எப்படி இப்போத்த காலத்தில் எப்படி சீரிஸ் இதை பேட்ஜிங் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிடணுமெண்டா அதுன்ற பவர் எவ்வளோண்டு. மொத்தத்தில் இந்த கார் வந்து ஒரு ஹைப்ரிட்டுக்கு என்ன அர்த்தம்னா ஒரு பெட்ரோல் இன்ஜினும் இருக்கிறார், அவர் ஒரு குட்டி எலக்ட்ரிக் மோட்டரும் இருக்கிறார். இந்த கார்களுக்கு இருக்கிற இன்ஜின் வந்து ஒரு 2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின், அதுவும் டர்போ சார்ஜ். அதோடு சேர்த்து இந்த எலக்ட்ரிக் மோட்டரையும் பூட்டி தான் C350 என்று சொல்கிறவே. சரியா, முதல் காரணம் முகத்துலேருந்தே தொடங்குவோம். இவற்றை முகத்தை பார்த்தோம்னா கூட இப்போ வர எஸ் கிளாஸாக இருக்கட்டும், அவர் தான் இவர்கிட்ட அப்பாண்டே சொல்லலாம். எஸ் கிளாஸ், சி கிளாஸ் எல்லாருக்குமே அந்த ஒரே முக ஷேப்பே கொடுத்துருக்கணும். சரியா, அதுவும் இந்த ஹெட்லைட்டுன்னு பார்த்தோம்னா அந்த ஹெட்லைட்டில் இருக்கிற ஒரு 80% முழுக்க எல்இடி தான். உங்களோட டே டைம் ரன்னிங் லைட்டாக இருக்கட்டும், உங்களோட இண்டிகேட்டராக இருக்கட்டும், உங்களோட மெயின் ஹை பீம் கூட இப்போ எல்இடியில் தான் மெசேஜஸ் அதை கொண்டு வரணும். என்னத்துக்கு அவனின்னா உங்களுக்கு கூட லைட்டிங் தெரிகிறதுக்கு, நீங்கள் திருப்புறதுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட சேட்டலைட் நேவிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஹெட்லைட்டுகளும் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிடணுமா. நடு இருட்டுல அங்கே நீங்கள் போனீங்கண்டா கீழே பார்த்தோம்னா இந்த கார் வந்து ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லல, அது மோர் லக்ஸரி எடிஷன் சொல்லலாம் இந்த C350e. அதனால் கிரில் எல்லாம் சும்மா பிளாஸ்டிக் பட்டியல் தான். உங்களுக்கு ஓட்டையில் ஒன்றும் இல்லை, பார்க்க கிரில் மாதிரி இருக்குது. ஓட்டை இருக்கிற ஒரு கிரில் வந்து இங்கே கீழே இருக்கிறவே, இந்த கீழே இருக்கிறது மேலே இருக்கிறது தான். அவ்வளோ தான் முன்முகத்துலேருந்து சொல்லலாம். சரியா, அடுத்தது உங்களுக்கு இன்ஜின் பேயை காட்டுறது என்னென்ன விளாட்டெல்லாம் உங்களுக்கு நடக்குதுண்டா. இன்ஜினுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னால் வாவ், இங்கே முன்னுக்கு எழுதி இருக்கேன்டா ஹைப்ரிட்ண்டு. ஸோ இன்ஜினில் உங்களுக்கு என்ன தெரியலாம் சின்ன நான் காட்டலாம்டா. ஆக கீழே பார்த்தோம்னா இங்கே இருக்கிற அந்த குட்டி எலக்ட்ரிக் மோட்டர். நீங்கள் ஒரு ஹைப்ரிட்டில் எலக்ட்ரிக் காரில் ஏதாவது அந்த மோட்டர் எலக்ட்ரிக் லைனில் பார்க்க போகிறீங்கன்னா மொத்தமாக ஒரு ஒரேஞ்ச் வாயர் ஒன்று ஓடுவார். இந்த கீழே நான் காட்டுறது உங்களுக்கு தெரியுது. சரியா, அதுக்கு பக்கத்தில் இங்கே பார்த்தோம்னா டர்போ காட்டலாம்னு இங்கே பார்ப்போம். டர்போ கண்டுபிடிக்கிற கஷ்டமாக இருக்குது, கீழே இருக்கிறார். ஸோ அதான் நான் சொன்னேனே, ஒரு 2 லிட்டர் 4 சிலிண்டர் இன்ஜின், அதில் டர்போவையும் பூட்டி பக்கத்தில் ஒரு எலக்ட்ரிக் மோட்டரும் உள்ளுக்க பூட்டிருக்கு. அவ்வளோதான் இதுக்கு உங்களுக்கு இங்கே காட்டலாம். ஆனால் இந்த முறை தான் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஹைப்ரிட்டில் ஒரு கூலிங் சிஸ்டத்தை பார்க்குறேன். நோம்பில் தான் ஒழிச்சு வச்சிருவீனும். இந்த குட்டி பொட்டில் இருக்கிறாருல்ல, இவர் தான் ஒரு பேட்ரி கூலிங் சிஸ்டத்துக்கு விட்டு உரிய லிக்விட் கூலிங் வாட்டர்னே சொல்லலாம். நம்மள ரேடியேட்டருக்கு விடுவோம்ல தண்ணி, அப்படி இது கூட பேட்டரிக்கு விடுறது, உங்களுக்கு பேட்டரி செல்ஸுகளை கூலாக வச்சுருக்கிறதுக்கு. அடுத்தது இதே காரணம் சைட் பக்கத்தை பார்ப்போம் வாங்கயா. சரிங்களே, சைட் பக்கத்தை பார்த்தோம்னா இவர் தான் முன் வீல்னு சொல்லுவோமே. ஸோ அது கூட இவர் ஃபேக்ட்ரியில் இருந்து வந்த வீல், அது 17 inches வீல். டயர்னு மொத்தத்தை கூட பாருங்கள். இந்த டயரில் வேறு என்ன ஸ்பெஷாலிட்டின்னா மிஷ்லின் டயர்ஸ் தான். அதாவது டயர்ஸ் வந்து நார்மல் டயர்ஸ் மாதிரி எப்படி சொல்கிறது, நார்மல் திக்கான ரப்பர் இல்லை. இந்த ரப்பர்கள் வந்து கொஞ்சம் ஹார்டான ரப்பர். என்னத்துக்காக வேண்டி இருக்குன்னா ஒரு ரோட் நோய்ஸில் கொஞ்சம் குறைய வச்சுக்கிறதுக்கு. ஏன்னா ஹைப்ரிட் என்னுடைய கூட நேரம் இன்ஜின் ஒன்றா இருக்க போகிறது இல்லை, சத்தம் குறைய தான் இருக்க போகிறார். அப்போ ரோட் நோய்ஸ் கூட வரக்கூடாதுன்னு தான் இந்த டயர்கள் கூட ஒரு வித்தியாசமான மிஷ்லின் டயர்ஸ்ன்றே சொல்லலாம். பிரேக் டிஸ்கல்னு பார்த்தோம்னா கூட இந்த பிரேக் டிஸ்க் கூட ஒரு பர்ஃபார்மன்ஸ் கார் மாதிரி ட்ரில்ட் பிரேக் டிஸ்க் தான். என்னத்துக்காக வேண்டின்னா ஆக ஸ்பீட்டை போய் நாங்கள் ஒரே பிரேக் அடிக்க தொடங்கினோம்னா டிஸ்க் எப்படியும் ஹீட் ஆவார். ட்ரில் டிஸ்க் இருக்கிற வழியாக டக்குண்டே கூல் ஆகிடுவார். சரியா, அது ஹைப்ரிட் என்ன வழியாக அந்த பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஹை தான். கிட்டத்தட்ட ஹோஸ் பவர்னு சொன்னேன்னா ஒரு 350-300 ஹோஸ் பவர் இந்த கார் புஷ் பண்ணும். சரியா, ஹைப்ரிட்டாக 2 எலக்ட்ரிக் மோட்டரும் இன்ஜினையும் கம்பைன் பண்ணினா. அப்படியே கொஞ்சம் பின்பக்கம் போனோம்னா நேரங்கள் இங்கே வடிவ திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும் பிளக்இன் ஹைப்ரிட்ன்னு. அப்படியே இங்கால வந்துட்டு இந்த காருக்கு கீழே சென்ட்ரியும் இருக்குது. ஸோ நான் இப்போ கையெதுக்கில் வச்சுருந்தா அன்லாக் பண்ணுவார், அதே நேரம் நான் விரல் இதில் வச்சுருந்தா திருப்பி கார் லொக்கும் பண்ணுவார். அந்த கீலெஸ் ஃபீச்சர் பின் டோருக்கும் கொண்டு வந்திருக்கிறேன் நேர்களே. ஸோ இங்கேயும் கையை வச்சுருந்தாங்க திறப்பார், இங்கே விரலை வச்சுருந்தா லொக்கும் பண்ணுவார். சரி, அப்படியே பின்பக்கம் வந்தவன்றால் பின்பக்கத்தை பார்த்தோம்னா என்னத்தை சொல்கிறதா போகிறோங்க. பின்பக்கத்தை பார்க்கவே ஓனரை கேட்பேன், யாரை பார்த்து வாங்கினீங்க இதை? கீர்த்தி சுரேஷத்தோட மாதிரி இருக்குன்னே சொல்லலாம் நேர்களே. சரி, அப்படியே கீழ்பக்கம் வந்தோம்னால் இந்த 2 எக்ஸோ சூட்டையும் இருக்கணும்ல. நோம்பல இப்போ வர
நாங்கள் ரிவ்யூ பண்ணின கூடுன காரில் பார்த்தோம்னா அந்த எக்ஸோஸ் ஓட்டையில் இருப்பினவா ஒன்றுமே ரியல் இல்லை சரியா கீழே நோம்புல ஒரு குட்டி எக்ஸோஸ் இருப்பார் ஆனால் இந்த ஆக்சுவல் 2 எக்ஸோஸும் ரியல் எக்ஸோஸ் இருக்குல்லே இந்த C350eக்கு இங்கே ஒரு சின்ன பட்டி இருக்கிறார் நோம்புனா பெட்ரோல் அடிக்கிற அந்த இங்கே இருக்கு போகிறங்க வரேன் இங்கே தான் நாங்கள் நோம்புனா பெட்ரோல் அடிக்கிற மூடி இருக்கிறது சரியா ஆனால் என்றபடியா ஹைப்ரிட் என்றபடியா இங்கேயும் ஒரு குட்டி மூடி இருக்கிறாரு இந்த இதுக்குள்ள தான் நீங்கள் சார்ஜ் பண்ணுற வயரை குத்துறது இதை பாருங்கயா இந்த பூட்டை பார்த்தோம்னா கூட நேரத்தில் இங்கே பாருங்க இங்கே கொஞ்சம் ஹையாக இருக்கிறாரு என்னத்துக்கு அப்படின்னா இதுக்குள்ள தான் கூட பேட்ரி இருக்கிறார் இந்த எழுதி இருக்கு ப்ளக் இன் ஹைப்ரிட் அண்டு இதை திறந்தனென்றால் இவர் தான் நீங்கள் வீட்டை சார்ஜில் போடுற சார்ஜர் வயர் ஸோ இங்கே பாருங்க இந்த ஹேண்டில் வந்து சரியாக காருக்குள்ளே போவார் இது இப்போ யூகே காரன்னபடியாக யூகே ப்ளக் இருக்குது இது இப்போ யூரோப் இல்லாட்டி இந்தியா அமெரிக்கா எங்கேருந்து நீங்கள் பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ப்ளக் மட்டும் மாறுவார் இந்த டைப் 2 கனெக்டர் வந்து எல்லா காருக்கும் சேமாக தான் இருப்பார் சரியா இதான் உங்களோட ஹோம் சார்ஜரை பற்றி சொல்லலாம் என்றால் அப்புறம் இருந்த மாதிரி வடிவம் வைக்கிறேன் ஒரு ஃபுல் சார்ஜில் மெர்சிடிஸ் பென்ஸ் கொடுக்குற ரேஞ்ச் என்று சொன்னோம் என்றால் கிட்டத்தட்ட 30-40 மைல் என்று சொல்லிடும் ஆனால் இன்றைக்கு ஓனர்கிட்ட கேட்டேன்னா அவர் எனக்கு நான் அழுது சொன்னவர் 7 மைல் தான் ஓடுமாம் வின்டர் டு சம்மர் கம்பைன் பண்ணினா ஸோ தனியாக பேட்டியில் இந்த கார் ஓடுறேன்னா அது 5 உதவாது ஹைப்ரிட்டாக மிக்ஸ் பண்ணி ஓடினோம்னா ஒரு மைல்ஸ் பெர் கேலன் கிட்டத்தட்ட ஒரு 35 45 மைல்ஸ் பெர் கேலன் தாராம் சரி அடுத்தது காருக்குள்ளுக்கு இருந்த பார்ப்போம் வாங்கியா சரி நேர்களே காருக்குள்ளுக்கு வந்துட்டு நீ காருக்குள்ளுக்கு இருந்த இடத்தையும் பார்ப்போம் சரியா ஸோ காரில் உள் பக்கத்தை பார்த்தோம்னா கூட நாங்கள் ஏற்கனவே ஒரு எஸ் கிளாஸ் ரிவ்யூ பண்ணினாங்க ஸோ அந்த எஸ் கிளாஸ் இருக்கிற அதே ப்ரீமியம் ஃபீச்சர் கூட இந்த C350eல இருக்குன்னே சொல்லலாம் இங்கே கையை வச்சுருந்தா ஒரு நல்ல ஒரு திக்கான ரப்பர் ஃபீலாக இருக்குது அந்த பிளாஸ்டிக் ஃபீல் மாதிரின்னு சொல்லலாது இது கூட நல்ல அலுமினியம் ஃபினிஷில் இருக்கிறார் ஸ்பீக்கர் சிஸ்டம் கூட அப்கிரேடட் ஸ்பீக்கர் சிஸ்டம் இருக்குது இதுக்கு அந்த ப்ரீமியம் பேக்கேஜ் இருக்குது அந்த லக்ஸரி பேக்கேஜ் இருக்கிறாரு அதான் அந்த சீட்டில் கூட எல்லாம் க்ரீமாக இருக்கணும் அந்த சவுண்ட் சிஸ்டத்துக்கு பேர் கூட பெர்மைஸ்டர் சவுண்ட் சிஸ்டம் அதுவே என்னென்னு சொல்கிறது ஒரு ஹோம் சினிமா தியேட்டருக்கு இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த காருக்கு இந்த பாட்டு கேட்டோம்டா சரியா இங்கால பக்கம் உங்களோட ஹீட்டட் சீட்ஸ் உங்களோட சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பட்டன்கள் உங்களோட மெமரி சீட் பட்டன்லாம் இங்கே இருக்கிறார் இங்கே கையடியில் பார்த்தனேன்டா இங்கே தான் உங்களோட விண்டோ கண்ட்ரோல் சைட் விண்ட் ஸ்க்ரீன் சைட் மிரர் கண்ட்ரோல்லாம் இதுலேயே இருக்கிறார் சரியா அது கூட எல்லாம் லெதர் ஃபினிஷ்லேயே இருக்குது ஒரு டாப் குவாலிட்டின்னே சொல்லலாம் அப்படியே நாடு பக்கம் வந்தோம்னா நேர்களே ஸ்டேரிங் வீல் நார்மல் மெர்சிடிஸ் ஸ்டேரிங் வீல் மாதிரி தான் இருக்கிறார் இங்கால 2 ஃப்ளாப்பி பேனலும் இருக்கணும் ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் இது வந்து ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் தான் 7 கேஸ் இருக்கணும் அவே நீங்கள் இதிலேயே கூட்டி குறைக்கலாம் சரியா இந்த 2 பட்டனில் இந்த ஸ்டேரிங் வீலுக்கு பின்னிக்கு இருக்கிறவே இது உங்களோட விண்ட்ஸ்க்ரீன் வைப்பர் ஸ்டோக் இங்கெல்லாம் உங்களோட க்ரூஸ் கண்ட்ரோல் ஸ்டோக்குன்னு சொல்கிறது இது வந்து உங்களோட கியர் செலக்டர் கீழே அமுத்தினா டிரைவ் மேலே போனா ரிவர்ஸ் இந்த பி பட்டன் அமுத்தினா பார்க் சரியா இங்கே பக்கம் வேறு என்ன இருக்குது ஒரு லைட் சுவிட்ச் இருக்குது அது மாதிரி எல்லாம் ஆட்டோமேட்டிக் தானே மெர்சிடிஸ்னா சொல்ல வேணும் அவ்வளோ தான் அதுக்குள்ளுக்கு இருக்குது நடுவில் ஒரு ஹாஃப் டிஜிட்டல் ஹாஃப் அனலாக் டயல் ஸ்க்ரீனுன்றே சொல்லலாம் அதுவும் பார்க்குறதுக்கு இந்த காரோட வயசுக்கும் இதுக்கும் ஒரு ஓகே அமேசிங்னு சொல்ல மாட்டேன் ஓகே பார்க்குறதுக்கு சரியா சரி அப்படியே நடுப்பக்கம் வந்து நான் இருக்குல்ல இங்கே நடுவில் ஒரு டிஸ்பிளே இருக்கிறார் பாருங்க அதை போட்டு காட்டுறது இங்கே இருந்தால் டச் ஸ்க்ரீன் ஒன்றும் இல்லை எல்லாம் நீங்கள் ஸ்க்ரோலில் தான் செய்யணும் இல்லை நீங்கள் இதுலேயும் யூஸ் பண்ணலாம் ஒரு டச் சென்சிட்டிவ் மவுஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம் மேன் அதான் உங்களோட மெயின் ஸ்க்ரீன் கீழே வந்தோம்னா இதான் உங்களோட கிளைமேட் கண்ட்ரோல் செட்டிங்கள் சரியா அப்படியே கொஞ்சம் கீழே வந்தோம்னா இதான் உங்களோட மீடியா கண்ட்ரோல் ஸோ இதுக்குள்ள ஒரு சிடியும் போடலாம் இப்போ வர கார்களுக்கு எல்லா கார்களுக்கும் சிடி போட இல்லாது இதில் நீங்கள் இதுக்குள்ளேயே சிடியும் போடலாம் இங்கே திறந்தனென்றால் இதுக்குள்ள 2 கப் ஹோல்டர்ஸும் ஒரு 12 வோல்ட் அந்த சிகரெட் சாக்கெட்டும் இருக்கிறார் சரி அப்படியே கொஞ்சம் கீழே வந்தனேன்டா இது வந்து ஒரு டைனாமிக் செட் பண்ணுறது ஸ்போர்ட்ஸா ஈகோ மோட்டா ஸ்போர்ட்ஸ் ப்ளஸ் மோட்டா அதெல்லாம் இங்கே செட் பண்ணலாம் ப்ளஸ் இந்த காருக்கு இந்த பட்டன் ஸ்பெஷல் பட்டன் இந்த குட்டி பட்டன் தான் உங்களோட ஹைப்ரிட் பட்டன் ஸோ நான் இப்போ இந்த பட்டன் ஆமத்தினா தனியாக எலக்ட்ரிக்கில் ஓட விடலாம் இல்லாட்டி ஹைப்ரிட்டாக ஓட விடலாம் இல்லாட்டி தனியாக பெட்ரோல் இன்ஜின்லேயும் ஓட விடலாம் சரியா இந்த ஹைப்ரிட் காரில் என்ன கிமிக்கு நினைக்கிறீங்களே நீங்கள் இப்போ மொத்தத்தில் ஒரு இன்ஜின் வெயிட்டும் பெட்ரோல் டேங்கின வெயிட்டும் கியர் பாக்ஸுன்ற வெயிட்டும் ஒரு எலக்ட்ரிக் மோட்டருன்ற வெயிட்டும் பேட்டரின்ற வெயிட்டும் ஒவ்வொரு எங்கே போனாலும் கொண்டு தெரிய போகிறீங்க சரியா அப்போ நீங்கள் பேலன்ஸ் பண்ணாமல் ஓடினீங்கன்னா 1 கூட பெட்ரோலை குடிக்கும் இல்லாட்டி 2 பேட்டரியே முழுக்கும் தும்முது யாரையும் நினைக்கணும் சரி அப்படியே பின்பக்கம் வந்தேன்னா
இதுக்குள்ளுக்குள்ளே ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட் இருக்கிறார். இதுக்குள்ள என்ன 2 USB போட்டு ஒரு SD கார்டு ஸ்லொட்டும் இருக்கிறார் நேர்களே. சீட்டை பார்த்தோம்னா கூட நல்ல லக்ஸரியான ஃபீலாக தான் இருக்குது. அதுவும் பெர்ஃபரேட்டட் சீட்ஸ். ஸோ இதில் வந்து இந்த பெர்ஃபரேட்டட் சீட் என்னத்துக்கு இருக்குன்னா ஆக வக்கியான நாளில் கூட இதுக்கு இருந்து ஒரு குட்டி ஃபேன் ஒன்றாகுவார். ஸோ உங்களுக்கு எப்பயுமே ஒரு சீட் எல்லாம் கூலிங்காக இருப்பாராம். சரியா? அப்படி கொஞ்சம் மேலே பார்த்தோம்னா கூட நேர்களே பாருங்க, மேலே இருக்கிற போகிறங்க பார்ப்போம், ஒரு ஃபுல் சன் ரூஃபே இருக்குது நேர்களே. அது 2 கண்ணாடி இதுக்கு இருக்கா. அப்புறம் திறந்து பார்ப்போம். அருவாசி கார் திறக்குது நேர்களே. சரிங்க, மழை பெய்யுது, கார் முழுக்க ஸ்விம்மிங் பூல் ஆக்க போகிறேன். சரி, அடுத்தது காருக்கு பின்னுக்கு ஒருக்காக போவோம் வாங்கயா. அப்போதே சொன்னதான் இவர் எஸ் கிளாஸ்ன்ற தம்பி என்ன சொல்ல மாட்டேன். பின்னுக்கு இருக்க கூட நேர்களே நல்ல இடம் இருக்குது. நானும் கட்டப்படியே தானே அப்படி இருந்தேன், கணக்கு இடம் இருக்கிறார். அதுவும் இது முழுக்க கண்ணாடி. சரியா? ஸோ உள்ளுக்கு இருக்க கூட என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஸ்லைட் டச்சாக ஒரு ஒரு ப்ராப்பர் எஸ் கிளாஸில் இருக்கிற மாதிரி இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோத்துக்கு இடம் இருக்குது ஸ்பேஷஸாக. இங்கே கூட பின்னுக்கு கூட எல்லாம் லெதர் ஃபினிஷ் தான், அலுமினியம், அப்புறம் இங்கால கொஞ்சம் மொத்தமான ரப்பர். ஆம் ரெஸ்ட்டில் கூட இருக்குது. இங்கே 2 கப் ஹோல்டர்ஸ் கூட இருக்கணும். சரியா? ஸோ இந்த 2 கப் ஹோல்டர்ஸ் மூடிட்டு இதாக மத்தினா இதுக்குள்ளேயும் ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட்டும் இருக்கிறார். நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் இந்த காரில் சீட் மடிக்க இயலாது. ஏனென்றால் அந்த பின்னுக்கு நான் சொன்னேன் தான் கொஞ்சம் பிளாட்ஃபார்மில் பட்டியும் இருக்கிறாருண்டு. ஸோ தப்பி தவறி பட்டியில் ஒன்றும் படக்கூடாது தான் இந்த காரில் நாங்கள் சீட் ஒன்றும் மடிக்க இயலாது. சரியா? ஆனால் நடு இடத்துலாம் நான் விழுந்தே படுக்கலாம். நல்ல இடம் இருக்குது நேர்களே, நீந்தலாம் நான் இதில். சரி, காருக்குள்ளுக்கு எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்த ஒருக்கா காரை ஓடி பார்ப்போம் வாங்கியா. சரி நேர்களே, இனி காரை ஓடி பார்ப்போம். சரி, முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது. சரியா? ஸோ பிரேக்கில் காலை வச்சுட்டு கார் ஸ்டார்ட் ஆகிட்டார். ஆனால் ஒன்றும் கேட்காது. ஹைப்ரிட் தானே. இப்போ தற்போது எலக்ட்ரிக்கில் தான் நிற்கிறார். ஸோ நான் இப்போ ஹைப்ரிட் மோட்டில் செட் பண்ணி விட போகிறேன். ஸோ உங்களுக்கு சேஃப் மோட்டுன்னு இருக்குது. அதுக்கு என்ன தம்னா தனியாக எலக்ட்ரிக்கில் ஓடுவார். சார்ஜர்னா 2 கம்பைன் பண்ணின மாதிரி ஓடுவார். ஸோ ஒரு கொஞ்சம் பேட்டரியை சார்ஜ் பண்ணும், ஃபுல்லாலாம் சார்ஜ் பண்ணாத கார். ஸோ அதான் இப்போ இன்ஜின் ஸ்டார்ட் ஆகினது. நான் இப்போ ஹைப்ரிட்டில் விட்டுட்டு ஓட போகிறேன். ஹைப்ரிட்னா என்ன ஒரு முக்கால்வாசி எலக்ட்ரிக், மிச்சம் எல்லாம் இன்ஜின். பார்ப்போம் எப்படி இருக்குன்னா. இப்போ இன்ஜினில் தான் ஓடுது. அக்ஸலரேஷன் ஓகே. பிரேக் அந்த மாதிரி பிடிக்குதாண்ணா, சும்மா மிருகத்தனமாக பிடிக்குது பிரேக். இதில் இப்போ நாங்கள் ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி ஓடையிலாது. இது மோர் ப்ரீமியம் லக்ஸரி ஃபீல் தான் இந்த கார். ஸோ நார்மல் டிரைவிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றுமே ஃபீல் பண்ண மாட்டேங்க. நமக்கு முன்னே சொல்ல மறந்துட்டு இந்த காருக்கு வந்து ஏர் சஸ்பென்ஷனும் இருக்கிறீங்களே. ஸோ இந்த காருக்கு வந்து ஸ்ப்ரிங் இல்லை, சஸ்பென்ஷன் இல்லை, காற்றுல தான் இருப்பார். ஒரு எப்படி சொல்கிறோம், சைக்கிள் டியூப்புக்குள்ளே நாங்கள் சைக்கிள் டியூப்புக்குள்ளே நாங்கள் நார்மலாக காற்றடிச்சா ஸ்ப்ரிங் மாதிரி இருப்பார்ல, அப்படி தான் 4 சஸ்பென்ஷனுக்கும் இருக்கிறார். இங்கே நல்ல காலம் போகிறோங்க. நீங்கள் இப்போ நிற்கவே நான் டக்குன்னு வழியால் போயிட்டு வரேன். முன் போனட்டு பூட்டு படையிலையா, அதெல்லாம் காரையை சொல்லுது என்ன அங்கே வாரண்ணா. கிளவரான கார் தான். சரி, திருப்பி எடுப்போம். இப்போ திருப்பி பேட்டரிக்கு மாறிட்டார். ஒரு 3000 RPM தாண்டின அப்புறம் ஆக்சிலேட் பண்ணினோம்னா டக்குன்னு ஒரு நல்ல புல் ஒன்று தாரார். அதான் எலக்ட்ரிக் மோட்டர் கொடுக்குற புஷ். இங்கே போகிறோங்க. ஆனால் சும்மா தண்ணி மாதிரி போகுது நேர்களே. கார் ஏற்று முறக்கத்தெல்லாம் போகிறேன், ஏர் சஸ்பென்ஷன் இருக்கிறபடி அந்த ஃபீலிங் ஒன்றுமே வராது, பள்ளம் புட்டியில் போகிற மாதிரி. பட் இது நான் கார் ஆக்சிலேட் பண்ணிட்டு ஆக்சிலரேஷனை காலை எடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக சார்ஜிங் மோட்டுக்கு போவார். ஸோ சார்ஜிங் மோட்டுன்னா அந்த மிச்ச எனர்ஜியை ஒரு பைசைக்கிள் ஒரு டைனமோட் எப்படி இருக்குன்னு யோசிங்களேன். அதெல்லாம் லைட் பார்த்து பைசைக்கிளில் டைனமோட்டு டயரில் பட்டு அப்படி இவர் எலக்ட்ரிக் மோட்டரில் திருப்பி பேட்டரியை திருப்பி மோட்டராலேயே சார்ஜ் பண்ணுவாராம். ஆனால் அப்படி நீங்கள் ஒரு பேட்டரியை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிடலாது, ஒரு 10% 15% சார்ஜ் பண்ணலாம். அப்படி
ஆனால் ஓடுறதுக்கும் நல்ல கப்பல் மாதிரி தான் இருக்கிறார். ஓடைக்குள்ள எஸ் கிளாஸுக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. எஸ் கிளாஸ்ன்னு இதை விட கொஞ்சம் பெருசு. ஆனால் இது ஹைப்ரிட் பண்ணபடியாக அந்த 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 உம்ஃப் இருக்குது, அந்த பவர் இருக்குது. இங்கே சிரிக்க வைக்கிறார். அது நார்மலாக ஸ்மூத்தாக ஓடுறதுக்கு சூப்பர் கார் அது. பார்க் பண்ணுறதும் அவ்வளோ கஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன். நான் அப்போ பார்க் பண்ணி பார்த்தேன். நான் உங்களுக்காண்டி வேணும்னா கேமராக்கு முன்னுக்கு ஒரு பார்க் பண்ணுவோம். பார்க்கிங் ஸ்பாட் கண்டுபிடிக்கணும். இவங்க பேக் ஸ்லைட் பண்ணுறேன், சும்மா தண்ணி மாதிரி போகிறார். ஒரு ஏத்தத்தில் போய் கொண்டு இருக்கிறேன். ஃபேண்டாஸ்டிக், சூப்பர். ஒரு லாங் ட்ரிப்புக்கு இது சூப்பர் கார். அந்த மாதிரி கார் அது பின்னிக்கு இருக்கிற ஆக்களுக்கு மோக்கு நல்ல இடம் வசதி இருக்குது. முந்தி வந்த சி கிளாஸ்லாம் கொஞ்சம் சின்னன்னு சொல்லலாம். ஆனால் இது ஒரு ப்ராப்பர் பெரிய கார்ன்னு சொல்லலாம். ரிவர்ஸ் கேமரா நல்ல குவாலிட்டி இல்லையா, சூப்பர் குவாலிட்டி, ஹெச்டின்னே சொல்லலாம். எனக்கு இப்போ யூட்டன் அடிச்சேன்னா அவ்வளோ கஷ்டமே இல்லை யூட்டன் அடிக்கிறதுக்கு. நல்ல பிக்கப். ஆனால் இதில் பெரிய காருக்கு நார்மலாக நான் ஒரு 2 லிட்டர் இன்ஜின் அவ்வளோ பெரிய இன்ஜின் என்று சொல்லிடுறேன். அப்படி ஒரு பெரிய காருக்கு இந்த வெயிட்டுக்கும். ஆனால் இந்த வெயிட்டோடு எல்லாம் நல்லா புல் பண்ணுறார். ட்ரெயின் மாதிரி போகுது நேர்களே. ஆனால் நாங்கள் எனக்கு ஸ்போர்ட்ஸ் காரன்னு ரிவ்யூ பண்ணுறாங்கன்னே அதோட கம்பேர் பண்ணிடலாம் அது. ஆனால் ஒரு நார்மல் ஸ்டாண்டர்ட் காருக்கு இது வெரி பவர்ஃபுல் காருன்னே சொல்லலாம். ஆமாலே இங்கே ரோட் கொஞ்சம் பள்ளம் மூட்டி தான். நான் இங்கே விருக மாதிரி ஓடுறேன். சரி நேர்களே, கார் ஓடி பார்த்துட்டோம், சுற்றி பார்த்துட்டோம், எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். கடைசியாக கொன்க்ளூஷனுக்கு வருவோம். என்ன கொன்க்ளூஷன் உங்களுக்கு இந்த காரை பற்றி என்ன சொல்லலாம்? யூகே ப்ரைஸ் என்று பார்த்தோம்னாலே இந்த கார் கிட்டத்தட்ட பிராண்ட் நியூ நீங்கள் இப்போ வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு 65,000 75,000 பவுண்ட்ஸ் சரியா. ஸோ அது கார் விலை. ஆனால் மைஸ் பர் கேலன்னு பார்த்தோம்னா இது மோட்டர்வேயும் சேர்த்து உள் ரோட்டையும் சேர்த்து கம்பைன் பண்ணி பார்த்தோம்னா அது பேப்பரில் கணக்கு தான் எழுதுகிறாங்க. அது ஒரு 70-75 மைஸ் பர் கேலன்னு சொல்லிடணும். ஆனால் உண்மையாக ரியல் லைஃப்பில் மைஸ் பர் கேலன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 35 45 மைஸ் பர் கேலன் தான் தாரார் சரியா. ஸோ ஓவரால் ஒரு அவுட் ஆஃப் 10 இந்த காருக்கு நான் கொடுக்கணுமெண்டா ஒரு 7/8 என்று சொல்லலாம். 7.5 வைப்பேன். 7.5 அவுட் ஆஃப் 10 கொடுக்கலாம். ஏனென்றால் குவாலிட்டியெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளுக்கு இருக்கிற இன்டீரியர் ப்ரீமியம் ஃபீல் இருந்து எல்லாமே அந்த மாதிரி தான். ஓடைக்குள்ள தண்ணியில் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த காரின் விலைக்கும் இந்த ஹைப்ரிட் ஃபங்க்ஷனாலிட்டிக்கும் கொஞ்சம் டூ மச் தான் நேர்களே. அந்த ப்ரைஸும் கொஞ்சம் டூ மச். மைஸ் பர் கேலன் பார்த்தா அதை விட டீசல் காரை வாங்கி நம்மள சிம்பிளாக ஓடலாம். அது இதை விட விலையும் குறைவன. அதான் கொன்க்ளூஷனில் நான் சொல்லலாம் நேர்களே. ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை பார்த்து இவ்வளோத்துக்கு கமெண்ட்டில் லைக்கில் தந்த எல்லாருக்கும் ஒரு மிக்க நன்றி. நாங்கள் இன்னும் மெல்லமாக இன்னும் வளர்ந்து தான் வரோம். எல்லாருக்கும் ஒரு மிக்க நன்றி. எப்படியும் அடுத்த ரிவ்யூவில் உங்களை சந்திக்க தான் போகிறேன். அப்போ உங்களுக்கு திருப்பி ஒரு ரிவ்யூ தாரேன். என்ன ஐ லவ் யூ.